கிட்டத்தட்ட 500 to 800 இயர்ஸ் டீகம்போஸ் ஆகக்கூடிய டயப்பர், நாப்கின், அடல்ட் டயப்பர் இந்த மாதிரி சாலிட் வேஸ்ட் ஆர் மெடிக்கல் வேஸ்ட்டை 5 நிமிஷத்துல எப்படி டிஸ்போஸ் பண்றதுன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. as per கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் இந்த மாதிரி வேஸ்ட்லாம் ரோட் சைடு ஆர் வீட்டு பக்கத்துல போடக்கூடாது. ஆனா அதே கவர்மெண்ட்ஸோட கைட்லைன்ஸ் படி இதை நம்ம சேஃபா யுவர் ஃபர்னேஸ் வச்சு டிஸ்போஸ் பண்ணலாம். இந்த டிவைஸ் நான் டாக்ஸிக் அண்ட் பொல்யூஷன் ஃப்ரீ டிவைஸ். அதனால பொல்யூஷன் மட்டும் இல்லாம ஆர்டர் ஸ்மெல்லும் வராது. இந்த டிவைஸ் கம்ஸ் வித் நீட் பேக்கிங் அண்ட் ஹவு டு யூஸ் மேனுவல்ல எல்லா ஃபீச்சர்ஸ் பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. இதை யூஸ் பண்றது ரொம்ப சிம்பிள். பேக்கிங்ல இருந்து டிவைஸை வெளியே எடுத்து செட்டப் பண்ணிட்டு டைரக்டா ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வித்தின் 2 மினிட்ஸ்ல ஃபயர் வந்து சர்க்குலர் மோஷன்ல பர்ன் ஆக ஸ்டார்ட் ஆகும்போது நல்ல ஹீட் ஜெனரேட் ஆகி நான் சொன்ன சாலிட் வேஸ்ட் மட்டும் இல்லாம 12 இயர்ஸ் டீகம்போஸ் ஆகிற சிகரெட் பட்ஸ் கூட 5 மினிட்ஸ்ல ஈஸியா சாம்பல் ஆக்கிடும். இந்த டிவைஸோட வெயிட் 17.5 kgs and it's made in India. COVID-19 டைம்ல மாஸ்க் டிஸ்போஸ் பண்ண இந்த டிவைஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கு with 3T டெக்னாலஜி. இந்த டிவைஸ் will be helpful for child care, hospitals, ladies hostels and elderly care. இதுல ரொம்ப முக்கியமா பிளாஸ்டிக்ஸ், ஃபுட், மொபைல் போன்ஸ் அண்ட் பேட்டரி போடக்கூடாது. 100 kgs ஆஃப் வேஸ்ட்டுக்கு வெறும் 3 kgs தான் சாம்பல் கிடைக்கும். இந்த டிவைஸ் ஒன்ஸ் வாங்கிட்டா சர்வீஸ் பண்ண வேண்டிய அவசியமே வராது. பிகாஸ் இட்ஸ் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த ப்ராடக்ட் பத்தின டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற டீடைல்ஸ் செக் பண்ணுங்க.